வெல்கம் டு நெல்லை ரெசிபி கிச்சன். இந்த வீடியோவில் போன்லெஸ் சிக்கன் 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். போன்லெஸ் சிக்கன் 65 பண்ணுறதுக்கு ஒரு 1/2 கிலோ சிக்கனை எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, எல்லா பீசஸுமே ஈவனாக கட் ஆகிருக்கணுங்க. அப்போ தான் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மிளகாய் வத்தல் பொடி, 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் வத்தல் பொடி, 1 ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சீரகப்பொடி, 1 ஸ்பூன் மிளகு பொடி, 2 ஸ்பூன் உப்பு, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், இதோட 4 ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தயிர் நல்லா புளிக்கலை அப்படின்னா ஒரு பாதி லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 3 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா மேரினேட் ஆகட்டும். மூணு மணி நேரம் ஆனதுக்கப்புறமா ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. முக்கியமாக சிக்கனை எண்ணெயில் போட்ட உடனேயே புரட்டி போடக்கூடாதுங்க. ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் புரட்டி போட்டுக்கலாம். இம்மிடியேட்டாக புரட்டி போட்டிங்க அப்படின்னா மசாலா தனித்தனியாக பிரிஞ்சு வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குதுங்க. அதனால தான் உடனே புரட்டி போட வேண்டாம்னு சொன்னேன். சிக்கன் நல்லா ரெட்டிஷாக கிறிஸ்பியாக வெந்துருச்சுங்க. இப்போ ஆயிலை நல்லா ட்ரைன் பண்ணி சிக்கனை எடுத்துடலாங்க. நல்ல கிறிஸ்பியான போன்லெஸ் சிக்கன் 65 ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு நெல்லை ரெசிபி கிச்சன். தேங்க்யூ.